ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சளி இருமலுக்கான வெத்தலை கஷாயம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் எங்கள் வெத்தலை கொடி பாருங்க. இந்த வெத்தலை வச்சு தான் நாங்கள் கஷாயம் செய்ய போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இந்த கஷாயம் குடித்தோம்னா. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சளி இருமல் வந்ததுன்னா இந்த கஷாயம் வச்சு கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடும் ஒரு 3 நாள்லையே. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த வெத்தலையை பறிச்சுக்கலாம். டிடி வாங்க பார்க்கலாம் சொல்லு. டிடி வாங்க பார்க்கலாம் சொல்லு. 1 2 போதும். இந்த 2 வெத்தலையை வச்சு கஷாயம் செய்ய போகிறோம். டிடி ஹாய் சொல்லு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க கேளு. இப்போ இந்த 2 வெத்தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை இப்படி இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இன்னும் கொஞ்சம் போடு சாமி. ஐயோ அதை போடக்கூடாது, மிளகு போடணும். இவ்வளோ வேண்டாம், அரை ஸ்பூன் மட்டும் போட்டது. துளசி ஒரு கைப்பிடி எல்லாம் போட்டுக்கோங்க. வேணாம் வேணாம். டிடி என்ன பண்ணுறீங்க? 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வச்சிடலாம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் பாரு. இதை மூடி வச்சிடணும். 1 டம்ளரா சுண்டணும். 1 டம்ளரா சுண்டுற வரைக்கும் அடுப்பில் வச்சிருங்க. இது தண்ணி 3 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி அளவுக்கு குறைஞ்ச சுண்டிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம சுத்தமான தேன் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து செரிமானத்தை தூண்டும். தேனும் கலக்கிறோம், இஞ்சி போட்டிருக்கோம், வெத்தலை, இது எல்லாமே வந்து செரிமானத்தை தூண்டும். குழந்தைகளுக்கு சளி காய்ச்சல் இருக்கிற குழந்தைகளுக்கு அரை டம்ளர் கொடுங்க. இதில் பெரியவங்கன்னா இதில் 1 டம்ளர் குடிச்சிக்கலாம். காலையில் சாயந்தரம் 2 வேளை இந்த கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா ஒரு 3 நாள் கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இருமல் சளி எல்லாம் குறைஞ்சிரும். வயிறு பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் சரியாக போயிடும். இந்த வெத்தலை கஷாயம் வந்து சளி காய்ச்சல் இருக்கிறவங்க, வயிறு பிரச்சனை இருக்கிறவங்க செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு 3 நாள் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வெத்தலை கஷாயம் கொடுக்க போகிறோம். இந்தாங்க. குடிச்சிருமா? எப்படி இருக்கு? நாங்கள் சொல்லிடு. சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? காரமா இருக்கா? சரி குடி. சரி கொஞ்சம் குடிச்சிடுறா. குடிச்சிரு. ஃபுல்லாக குடிச்சிரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.